கிறிஸ்துவிலே மிகவும் பிரியமானவர்களே, 21/11/2025 உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இன்றைக்கு நம்மளுடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கும்படி என் தேவனுடைய சமூகத்தில் வருகிறேன். என் தேவனுடைய நிறைவானது அவருடைய வாழ்க்கையிலிருந்து செயல்படும்படி நீர் செய்தல்லும்படி ஜெபிக்கிறேன். உடைய அன்பின் பிரசன்னத்தினாலே நிரப்புங்கப்பா. உடைய கோலும் கைத்தடிமை இவரை தேற்றுவதாக, செல்லக்கூடிய இடத்திலும் செய்யக்கூடிய காரியங்களிலும் என் தேவனுடைய மகிமையின் பிரசனம் இவரோடு இருப்பதாக. சகலத்தையுமே ஜெயத்தை கொடுங்கப்பா. தீமைகள் அணுகாதபடி வேலி அடைப்பீராக. இயேசு கிறிஸ்து சிந்தின பரிசுத்த ரத்தத்தை இவர் மீதும் ஒரு குடும்பத்தின் மீதும் செய்கிற சகல காரியத்தின் மீதும் பூசுகிறேன். ஆகவே இந்த நாள் முழுவதும் மகிமையின் ஆசீர்வாதம் இவரை அப்பா பின்தொடர்ந்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படி ஆட்சேபிக்கிறேன் தகப்பனே. சங்கீதம் 34:3 நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொல்லி எழுதப்பட்டக்கூடிய வார்த்தையின்படி எப்பொழுதும் நம்முடைய நாமத்தை உயர்த்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலே அவர்களை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான ஜெப பங்காளரே, ஒரு நிமிடம் நம்ம இந்திய தேசத்திற்காகவும் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, 21/11/2025 இந்திய தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாக என்னுடைய சமூகத்தில் வருகிறேன்ப்பா. தேசமானது நன்மை பார்க்கும்படியாக செய்யுங்கப்பா. இந்திய தேசத்தில் என் தேவனுடைய கிருபையும் கோலும் கைத்தடியும் தேற்றுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் தேசத்தில் இருக்கட்டும், நன்மையானது தேசத்தில் உண்டாகும்படியாக செய்யுங்கப்பா. எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கூடிய இயேசு கிறிஸ்துவும் அவர் சிந்தின விலையேறப்பட்ட ரத்தத்தை வைத்து ஒப்புக் கொடுக்கிறோம். அத்தோடு இந்திய தேசத்தில் எழுப்புதலை தரும்படியாக ஜெபிக்கிறேன். எழுப்புதலை தருவீராக, எழுப்புதலை தருவீராக, எழுப்புதலை தருவீராக. எழுப்புதலை எங்கள் கண்கள் பார்க்கும்படி நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நேற்றும் இன்றும் என்று மாறாதவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களோட ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான ஜெப பங்காளரே, ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நீங்கள் வளரும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.